مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اللهم لك الحمد اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه اللهم لك الحمد اللهم لك الحمد حمدا دائما ما دوامك ولك الحمد حمدا خالدا ما خلودك ولك الحمد حمدا لا منتهى له دون مشيئتك ولك الحمد حمدا لا يريد قائله إلا رضاك ولك الحمد حمدا عند كل طرفة عين وتنفس كل نفس ولك الحمد اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم اللهم لا نوصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض عشيا وحين تظهرون اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا ربنا ظلمنا أنفسنا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا الله لا إله إلا الله العليم الحكيم لا إله إلا الله العليم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات والأرض لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الحليم الكريم لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين نسألك موجبات رحمتك نسألك موجبات رحمتك نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل اسم لا تدع لنا ذنبا إلا غفرتا لا تدع لنا ذنبا إلا غفرتا
لا تدع لنا ذنبا إلا غفرتا ولا هما إلا فرجتا ولا هما إلا فرجتا ولا هما إلا فرجتا ولا دينا إلا أديتا ولا مريضا إلا شفيتا ولا مريضا إلا شفيتا ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا أكرم الأكرمين يا أكرم الأكرمين يا أول الأولين يا آخر الآخرين يا راحم المساكين நாங்கள் செய்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக, குற்றங்களை மன்னித்தருள்வாயாக, பிழைகளை மன்னித்தருள்வாயாக, தவறுகளை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், தெரிந்தும் தெரியாமலும் தனியாகவும் கூட்டாகவும் இரவிலும் பகலிலும் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், தெரிந்து செய்த பாவங்களை, நாங்கள் தெரியாமலேயே செய்துவிட்ட பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யாவா, நீதான் எங்களை மன்னிக்க வேண்டும் அல்லா. நாங்கள் யாரிடம் மன்னிப்பு கேட்போம் அல்லா? உன்னை தவிர மன்னிப்பவன் யாருமே இல்லை அல்லா. யாவா, உன்னுடைய அடியார்கள் யாவா, உன்னுடைய நேமத்துகளை பெற்றுக்கொண்டு நன்றி கட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லா. உன்னை மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லா. உன்னால் கடமையாக்கப்பட்ட கடமைகளை யாழ்லா நாங்கள் சரியாக நிறைவேற்றவில்லை அல்லா. நீ எதை ஹராமா ஆக்கியிருக்கிறாயோ அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அல்லா. நீ தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் அல்லா. நீ தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் அல்லா. நாங்கள் பாவங்கள் செய்து எங்களுடைய இதயங்கள் எல்லாம் கண்ணங்கரேல் என்று யாழ்லா கருப்பாக ஆகிவிட்டன அல்லா, கரைபடைந்து விட்டன அல்லா. யாழ்லா, எங்களை நீ மன்னித்து பாவை கரைகளை போக்கிடுவாயாக. எங்கள் கல்புகளை இதயங்களை ஒளிமயமாக ஆக்கிடுவாயாக. யாழ்லா, நல்ல விஷயங்களை நல்லதாக காண்பித்து அதை நாங்கள் செய்ய யாழ்லா எங்களுக்கு நீ தௌசி செய்திருவாயாக. பாவமான விஷயங்களை பாவமாக காண்பித்து அதை நாங்கள் வெறுத்து ஒதுங்கி யாழ்லா தூரமாகிவிட நீ எங்களுக்கு தௌசி செய்திருவாயாக. யாழ்லா, நாங்கள் சுயமாக திருந்த முடியாத அல்லா. நாங்கள் சுயமாக யாழ்லா இபாதத்துகள் செய்ய முடியாத அல்லா. நாங்கள் சுயமாக பாவங்களிலிருந்து மீள முடியாத அல்லா. நாங்கள் இபாதத்துகள் செய்ய வேண்டும் என்றாலும் உன்னுடைய தௌஃபீக், உன்னுடைய ரஹமத் எங்களுக்கு தேவை அல்லா. நாங்கள் பாவங்களிலிருந்து மீள வேண்டும் என்றாலும் உன்னுடைய ரஹமத் எங்களுக்கு தேவை அல்லா. யா அல்லா, இதோ இந்த நாளிலே, இந்த ஈதிலே, இந்த ஊருடைய எல்லா மக்களையும் யா அல்லா இந்த திறந்த வெளியிலே ஒன்று கூட்டியிருக்கிறாயே. யா அல்லா, நீ செய்த தௌஃபீக்கின் காரணமாக இப்படியாக ஒவ்வொரு நாளும் 5 நேர தௌஃபீக்கும் யா அல்லா எங்களை ஒன்று கூட்டிடுவாயா. எங்களுடைய உள்ளத்திலே உன்னை பற்றிய ஞானத்தை தருவாயாக, உன்னை பற்றிய அறிவை தருவாயாக, உன்னை பற்றிய விளக்கத்தை தருவாயாக. நீ எங்களுக்கு செய்திருக்கிற நியமத்துகளை எங்களுக்கு புரிய வைப்பாயாக. யா அல்லா, நீ எதையெல்லாம் கடமையாக ஆக்கியிருக்கிறாயோ உன்னிடம் நெருங்கி வருவதற்கு அதையெல்லாம் நாங்கள் சரியாக செய்திட தௌஃபீக் செய்திருவாயாக. யா அல்லா, எங்களுக்கு நல்லது எது கெட்டது எது என்று தெரியாது அல்லா. யா அல்லா, எதை எங்களுக்கு ஹராமாக ஆக்கியிருக்கிறாயோ அதிலிருந்து எங்களை தூரமாக ஆக்கிடுவாயாக. யா அல்லா, காசுகளை பணங்களை சொத்துக்களை யா அல்லா முறையா சம்பாதிக்கும் வாய்ப்பை பெற்ற நல்ல அடியார்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. காசு பணம் விஷயங்களிலே யா அல்லா ஹலால் ஹராம்களை யா அல்லா கவனித்து சம்பாதிக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லா, காசை அதிகமாக்க வேண்டும் என்பதற்காக யா அல்லா, பணத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக யா அல்லா, யா ரஹ்மான், ஹலால் ஹராமை பார்க்காமல் கிடைத்ததையெல்லாம் வாரி யா அல்லா பெறக்கூடியவர்களாக ஆக்கி விடாதே அல்லா. யா அல்லா, எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லா. யா அல்லா, யா ரஹ்மான்,
யா ரஹீம், லட்சக்கணக்கான ரூபாய்களை கொடுத்தால் யா அல்லா ஆண்டுக்கு இவ்வளவு தருகிறோம் என்று யா அல்லா ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லா. நாங்களும் அது வட்டி என்று தெரியாமல் வீழ்ந்து விட்டோம் அல்லா. எங்களுடைய சகோதரர்கள் எத்தனையோ பேர் அதில் மூழ்கி கிடைக்கிறார்கள் அல்லா. யா அல்லா, எங்கள் முஸ்லிமான அனைத்து மக்களுக்கும் வட்டி எது, வியாபாரத்தில் லாபம் எது என்பதை நன்றாக புரிய வைப்பாயா யா அல்லா. யாரெல்லாம் கடன் பட்டிருக்கிறார்களோ யா அல்லா அவருடைய கடன்களை எல்லாம் அடைத்திடுவாயாக யா அல்லா. உன்னுடன் கையேந்து இருக்கிறோம் அல்லா. யாரெல்லாம் வியாதிஸ்தர்களாக இருக்கிறார்களோ, என்ன வியாதியில் சிக்கின்றிருக்கிறார்களோ யா அல்லா, அந்த வியாதியில் இருந்து அவர்களுக்கு முழு சுகத்தை தருவாயாக, முழு சிபாவை தருவாயாக, சந்தோஷமான வாழ்க்கை தருவாயாக, பரக்கத்தான வாழ்க்கை தருவாயாக, நிம்மதியான வாழ்க்கை தருவாயாக, குடும்பத்திலே பரக்கத்தை தருவாயாக, ஒற்றுமையை தருவாயாக. எங்களுடைய பாவங்களை, எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை, எங்கள் சகோதரர்களின் பாவங்களை, எங்கள் மனைவி மக்களின் பாவங்களை, எங்களுடைய உற்றார் உறவினர்களின் பாவங்களை, எங்கள் உஸ்தாதுகளுடைய பாவங்களை யாரெல்லாம் நீ மன்னித்தருள்வாயாக. உலகத்தில் உண்டான எல்லா முஸ்லிமான ஆண் பெண்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யாரெல்லாம் முஸ்லிம்களாகிய நாங்கள் உனக்கு மாறு செய்ததின் காரணமாக எங்களை சோதித்து விடாதே, யாரெல்லாம் கஷ்டப்படுத்தி விடாதே. யாரெல்லாம் உலகிலே பல நாடுகளின் முஸ்லிம்கள் யாரெல்லாம் சோதனைக்கு ஆளாக இருக்கிறார்கள் யாரெல்லாம், அவர்களை நீ மன்னித்து யாரெல்லாம் அவர்களுக்கு நிம்மதி தருவாயாக. யாரெல்லாம் பலஸ்தீனத்திலே, யாரெல்லாம் கஸாவிலே, யாரெல்லாம் இஸ்ராயல் மக்களால், இஸ்ராயல் படையினரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, யாரெல்லாம் கொல்லப்பட்டவர்களுக்கு யாரெல்லாம் உயர்ந்த அந்தஸ்தை தருவாயாக. மீதமுள்ள மக்களை பாதுகாத்து தருள்வாயாக. யாரெல்லாம் முஸ்லிம்களை கொன்று குவிக்கின்ற அந்த இஸ்ராயலர்களை, யாரெல்லாம் அந்த யூதர்களை யாரெல்லாம் நீ பிடித்துக் கொள்வாயாக, உன்னுடைய பிடியில் வைத்துக் கொள்வாயாக. உன்னுடைய ரகசியங்கள் எங்களுக்கு தெரியவில்லையா அல்லா. யாரெல்லாம் உலகத்தில் உண்டான எல்லா முஸ்லிம்களும் அவர்களுக்காக துவா செய்கிறார்கள் அல்லா, இருந்தும் கூட நீ அவர்களை யாரெல்லாம் சஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறாயா அல்லா, ரகசியங்களை யாரெல்லாம் நாங்கள் அறியவில்லை யா அல்லா. இந்த உலகத்திலே முஸ்லிம்கள் யா அல்லா சிரியாவிலே, கஸாவிலே, மிஸ்ரிலே, ஈராக்கிலே, பலஸ்தீனத்திலே யா அல்லா எங்கெல்லாம் உன்னுடைய தீனுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, தங்களுடைய நாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்காக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு முழு வெற்றியை தந்திருவாயாக. உலக மக்கள் அனைவர்களுடைய கவனத்தையும் யா அல்லா இந்த முஸ்லிம்களின் பக்கம் திரும்பி யா அல்லா நீதத்தை நிலைநாட்டுவாயாக. அந்த இஸ்ரவேலர்களுக்கு, அந்த இஸ்ரேல் நாட்டுக்கு எந்த வல்லரசுகள் எல்லாம் துணை போகிறதோ யா அல்லா, அந்த வல்லரசுகளை யா அல்லா நீயே கவனித்துக் கொள்வாயாக, நேரடியாக நீயே கவனித்துக் கொள்வாயாக. யா அல்லா எங்களிடத்திலே துஆவுக்காக உன்னுடைய அடியார்களில் பல பேர் சொல்லியிருக்கிறார்கள் யா அல்லா, அவர்களின் துஆவை நீ கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லா, யா ரஹ்மான், யா ரஹீம், நாங்கள் ஆரம்பத்திலே ஓதின சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் இஹ்லாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் முஅவ்விதத்தைன், யா அல்லா இதனுடைய சவாபை இதோ நாங்கள் குறுமியிருக்கிறோம் அல்லா. எங்களுடைய யா அல்லா உறவினர்கள், எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய சகோதரர்கள் யா அல்லா கபூரிலே அடங்கியிருக்கிறார்கள் யா அல்லா, எங்களுக்கு முன்னால் சென்றிருக்கிறார்கள் யா அல்லா, அவர்களுக்கு இந்த சவாபை யா அல்லா சேர்த்து வைப்பாயாக, அவர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லா நாங்கள் ஓதிய அந்த திலாவத்தின் காரணமாக இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லா எங்களை 5 நேர தொழக்கூடிய மக்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லா இதோ இந்த மஜ்லிஸிலே துணி இருக்கின்ற வாலிபர்களை யா அல்லா இஸ்லாத்தை புரிந்தவர்களாக, இஸ்லாத்தை தெரியும் பேச முடியவர்களாக, இஸ்லாத்திற்காக தியாகம் செய்பவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லா எங்களுடைய வாலிபர்களை யா அல்லா இஸ்லாஹ் செய்தருள்வாயாக, அவர்களை சீர்திருத்தம் செய்தருள்வாயாக, அவர்களை கொண்டு இஸ்லாத்தை பலப்படுத்திடுவாயாக. யா அல்லா எங்களுடைய தேவைகளை நீ அறிந்திருக்கிறாய், எங்களுடைய எண்ணங்களை அறிந்திருக்கிறாய், ஊசலாட்டங்களை அறிந்திருக்கிறாய், எங்களுக்கு கேட்க தெரியவில்லை யா அல்லா. எங்களுடைய தேவைகளை உன்னிடம் சமர்ப்பிக்கின்றோம் அல்லா, எல்லா தேவைகளையும் நீ நிறைவேற்றி யா அல்லா எங்களுடைய வாழ்க்கையை இந்த உலகிலும் மறு உலகிலும் சந்தோஷமாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லா உலகிலே உண்டான எல்லா முஸ்லிம்களுக்கும் உயர்வையும் அந்தஸ்தையும் தந்தருள்வாயாக. நாங்கள் வாழ்கின்ற நாட்டிலே யா அல்லா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே யா அல்லா முஸ்லிம்களுக்கு எதிரான யா அல்லா கொள்கை உடையவர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்கள் யா அல்லா, யா அல்லாவுடைய சக்தியை மீறி எதுவும் செய்ய முடியாது யா அல்லா, அவர்களை நீ
உன்னுடைய கைவசத்திலே அவனுடைய பிடியிலே வைத்துக் கொண்டு முஸ்லிம்களாகிய நாங்கள் எங்களுக்கு உண்டான உரிமைகளை முறையாக செயல்பட யா அல்லாஹ் தௌஃபிக் செய்தருள்வாயாக. எங்களுடைய பள்ளிவாசல்களுக்கு, எங்களுடைய ஜாமியாக்களுக்கு, எங்களுடைய மதரசாக்களுக்கு, எங்களுடைய ஸ்தாபனங்களுக்கு யா அல்லாஹ் இந்த ஆட்சியாளர்களில் இருந்து முழு பாதுகாப்பை தந்தருள்வாயாக. அவர்களின் மூலமாக எந்த கேடும் உண்டாகாமல் காப்பாற்றி அருள்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் எங்களுடைய இஸ்லாத்தின் பிரகாரம், குர்ஆனுடைய சட்டத்தின் பிரகாரம், யா அல்லாஹ் ஹதீஸுடைய சட்டத்தின் பிரகாரம், யா அல்லாஹ் இந்திய நாட்டிலே பரிபூர்ணமான சுதந்திரத்துடன் வாழ்வதற்கு உண்டான தௌஃபீக்கை செய்தருள்வாயாக. நாங்கள் சொல்கின்ற இந்த தீர்ப்பை, மார்க்க சட்டங்களையும் யா அல்லாஹ் யாரும் எங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகள் தடுத்து விடாமல், யா அல்லாஹ் நிறுத்தி விடாமல் காப்பாற்றி அருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த மஜ்லிஸிலே இளம் சிறார்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ் பாவமே அறியாதவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ் வயது முதிர்ந்தவர்களும் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். நாங்கள்லாம் பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் அவர்களை எல்லாம் பொருட்டாக வைத்து கேட்கிறோம் அல்லாஹ். அவர்களுடைய முகங்களை பார்த்து யா அல்லாஹ் எங்களுடைய இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. ربنا تقبل منا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى اله واصحابه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم.